மாவட்டம் மோகனூர் வட்டம் செவிட்டுரங்கன்பட்டி மணியங்குளத்தில் பிறந்த கவிஞர் நல்லுசாமி கவுண்டர் என்கிற கவிஞர் பதுமை செல்வன் ஒரு சொற்பொழிவு செய்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் அருகே உள்ள பள்ளப்பாளையம் என்ற ஊரில் பிறந்தவர் புலவர் புலமை பித்தன். அவர் புலவருக்கு பட்டம் பெற்றவர். அதனால் அவரை புலவர் என்று சொல்கிறோம். கவிஞர் என்றும் சொல்லலாம். எம்ஜிஆரின் ஆட்சி காலத்தில் அரசவை கவிஞராக இருந்தவர். மரியாதைக்குரிய கவிஞர். என்னை சென்னையில் காணும் போதெல்லாம் நான் உதவி இயக்குனராக திரைப்படத்துறையில் இருந்தபோது பதுமை செல்வன், எப்போது நீங்கள் இயக்குனராக போகிறீர்கள், நான் எப்போது பாடல் எழுதுவது என்று கிண்டல் பண்ணுவார். அவர் கிண்டல் பண்ணும்போது அது அன்பாக கிண்டல் பண்ணுவதை போல இருக்குமே தவிர அது மனதை உறுத்தும் கிண்டல் அல்ல. கேலியாக பேசினாலும் அதில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்கும். புலவர் புலமை பித்தன் அவர்கள் அரசவை கவிஞராக இருந்தபோது எத்தனையோ கவிஞர்களுக்கு வாழ்த்துரை எழுதி கொடுத்திருக்கிறார். எத்தனையோ இயக்குனர்களுக்கு இலவசமாக பாடல்கள் எழுதி கொடுத்திருக்கிறார். அவரும் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களும் அரசவை கவிஞர்களாக இருந்தவர்கள். இந்தியாவில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, கவி அரசு கண்ணதாசன், புலவர் புலமை பித்தன், கவிஞர் முத்துலிங்கம், இவர்கள் 4 பேரும் இந்தியாவில் அரசவை கவிஞர்கள். அதற்கு பிறகு யாரும் அரசவை கவிஞர்களாக இருந்ததில்லை. யாருக்கும் பதவியும் சில அரசாங்கம் கொடுக்கவில்லை. புலவர் புலமை பித்தன் அவர்களை நான் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாளான இன்று ஏன் சொற்பொழிவு செய்கிறேன் என்றால், எனக்கு புலவர் புலமை பித்தன் அவர்களும் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களும் கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் எனக்கு செய்த நன்மைகள் ஏராளம். இன்று பதுமை செல்வன் திரைப்படத் துறையில் இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் புலவர் புலமை பித்தன், இயக்குனர் கே பாக்கியராஜ், இயக்குனர் திரு சுரேஷ் அவர்கள், கவிஞர் வைரமுத்து, கவிஞர் முத்துலிங்கம் போன்றவர்கள். அவர்கள் எனக்கு செய்த உதவிகள் சொல்லி மாளாது. எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறார்கள். புலவர் புலமை பித்தன் திரைப்பட கவிஞர் மட்டுமல்ல, நல்ல கவியரங்க தலைவர், நல்ல பேச்சாளர், நல்ல அற்புதமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய கவிதைகள் மரபு வலுவாமல் இருக்கும். தந்தை பெரியாரின் கொள்கையில் தீவிரமாக இருந்தவர். புலவர் புலமை பித்தன் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த கவிஞர்களில் ரொம்பவும் முக்கியமானவர். அவரை புலவர் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், முன்பே சொல்லிவிட்டேன், அவர் அற்புதமான தமிழ் ஆசிரியர், அற்புதமான தமிழ் கவிஞர். அவருடைய பாடல்கள் சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு என்று 1000த்திற்கும் மேற்பட்ட திரை இசை பாடல்களும் 1000த்திற்கும் மேற்பட்ட கவியரங்கங்களும் கலந்தவர் திரு புலவர் புலமை பித்தன் அவர்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் அவர் பிறந்த மாவட்டம். நானும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவன். திரு புலவர் புலமை பித்தன் அவர்களும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். வாழ்க திரு புலமை பித்தன் அவர்கள் புகழ், வாழ்க கவிஞர்கள் புகழ். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ்.